மாதிரி முகத்தில் ஏற்படக்கூடிய அந்த சூட்டு கட்டி போன்றவையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும்போது இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான அமைப்பில் வந்து ஒரு சக்கரம் வந்து காணப்படும். 2 சதுரங்களை வந்து இணைச்சா 8 பக்கங்களும், 2 முக்கோணங்களை இணைச்சால் 6 முக்கோணம் வந்து அமையும். அந்த அமைப்பில் வந்து காணப்படுற இந்த சக்கரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாதுரிய முக்கோணம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. குரு அபச்சாரம் செய்தவர்கள், குடும்பத்தில் வந்து அளவுக்கு அதிகமான பிரச்சனையால் வந்து வாடக்கூடிய அன்பர்கள், குழந்தைகளுக்கு வந்து உரிய வயது வந்து திருமணம் நடைபெறாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள், வாழ்வில் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு பல குழப்பங்கள் மற்றும் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள், குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் கூறியுள்ளபடி இந்த சாதுரிய முக்கோண சக்கரத்திற்கு ஆலயத்தில் உரிய அனுமதிகள் பெற்று இந்த சாதுரிய முக்கோண சக்கரத்தை கங்கை, காவேரி போன்ற நீரால் அலம்பி தாமே அரைத்த சந்தனம், மஞ்சள், குங்குமத்தால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது உரிய வயதில் வந்து திருமணம் வந்து கைகூடும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தாங்கொன்னா பிரச்சனைகளுக்கு வந்து நல்ல தீர்வு வந்து கிடைக்கும். அடுத்தது வாழ்வில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னே தெரியாமல் வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த வழிபாடை வந்து இந்த ஆலயத்தில் வந்து இந்த சக்கரத்துக்கு வந்து செய்து வழிபாடு செய்யலாம். சிவராத்திரி, வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறை சப்தமி, வெள்ளிக்கிழமையில் வந்து இந்த சாதுரிய முக்கோண சக்கரத்தை வந்து மேற்கூறிய வகையில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தாங்கொன்னா பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். எவ்வளவு கொடிய திருமண தடை இருந்தாலும் இந்த வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. எத்தனையோ பேர் வாலிகண்டபுரம் வந்து ஆலயத்தோட பிரகாரத்தை வளம் வந்துட்டு அப்படியே போயிடுவீங்க. இந்த சாதுரிய முக்கோண சக்கரத்தை வந்து வழிபாடு செய்து தங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வந்து தீர்த்துக்குமாறு கேட்டுக்கிறேன். நவகிரகங்கள் வந்து அருள்